கடந்த 2 வருஷமா இந்த ஃபேப்ரிக் சிசர் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். வேற எதுவுமே யூஸ் பண்ணல. இந்த 2 வருஷத்துல இதுக்கு அங்கங்க கவுண்ட் பண்ணா ஒரு 1 மந்த் ரெஸ்ட் கிடைச்சிருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி இதுக்கு டெய்லி வேலை இருந்துட்டே தான் இருக்கும். இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த எட்ஜ் வந்து அவ்வளோ ஷார்ப்பா கட் பண்ணும். இன்னமும் இது புதுசு மாதிரியே இருக்குங்க. இந்த பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா கிங் சன். 2 வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து எனக்கு ஷாமா மேம் கொடுத்த சிசர். இது யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் பேட்டர்ன் கட் பண்றதுக்கு விதவிதமா நான் சிசர் வாங்கியிருக்கேன். பட் ஃபேப்ரிக்கு இதை தான் இப்போ வரைக்கும் வச்சிருக்கேன். நான் இன்னொன்னு வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சாக்க இதே பிராண்ட்ல வாங்கினாலும் இந்த குவாலிட்டி கண்டிப்பா இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு இருந்துட்டே இருக்கு. இதை தான் யூஸ் பண்றேன், கிங்சன். வேணா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து நம்பர் 9 வந்து நம்மளுக்கு அதாவது எனக்கு கரெக்டா கம்ஃபர்டபுளா இருக்கு. நம்பர் 9 வந்து இப்படி பிடிச்சி இப்படி கட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.